ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளுக்கு பிடிச்ச ரிங்டோனு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம ஃபோனில் ப்ளே பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். நம்மளுக்கு தேவையான ரிங்டோனை நம்ம இஷ்டப்படி நம்மளே டவுன்லோட் பண்ணலாம். அது ஒரு விஷயத்துலேயும் நம்ம செட் பண்ணலாம். எப்படின்றத பார்ப்போம். இப்போ நான் வந்து கேஜிஎஃபோட ரிங்டோன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் கேஜிஎஃப் ரிங்டோன் நான் ட்ரை பண்ணுறேங்க. கேஜிஎஃப் பிஜிவி. சாரி, ஸ்பெல்லிங் தப்பாகிடுச்சு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக காட்டும் கூகுளில். ஓகே, கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நிறைய லிங்க்ஸ் வரும். அதில் நீங்கள் வந்து தேட வேண்டிய விஷயம் வந்து ஒரு சில லிங்க்ஸ் மட்டும் தான் உங்களை அலோவ் பண்ணுவாங்க. ஸோ கேஜிஎஃப் ஃபஸ்ட்டு ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. அவனோட MP3ன்றதை சூஸ் பண்ணணும். இப்போ என்ன ஃபோல்டரில் வந்து சேவ் ஆகணும்னு கேட்கும். அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு.